ஹாய் டியூட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு ஏற்படுற விக்கலுக்கான ரீசன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவும் பிறந்து ஒரு மாதத்தில் இருக்க குழந்தைகள் முதல் பெரியவங்கள் வரைக்கும் விக்கல் வரது ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் 2 பேர்த்துக்கும் விக்கல் வரதுக்கான காரணம் வேறு மாதிரி இருக்கும். பொதுவாகவே ஒரு மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைகளுக்கு அடிக்கடி விக்கல் வரதை நம்ம பார்க்கலாம். இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது உடல் உறுப்புகள் பெருக்கிறது காரணமாகவும் ஏற்படும். குறிப்பாக குடல் இறப்பை பெருக்கிறதுக்கான காரணத்துக்காகவும் இந்த மாதிரி விக்கல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை தேவைக்கு அதிகமான பால் குடிச்சிட்டாலோ இல்லை பால் குடிக்கும்போது காற்றையும் சேர்த்து குடிச்சிட்டாலோ இந்த மாதிரியான விக்கல் ஏற்படும். இது தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைகளை விட புட்டிப்பால் குடிக்கிற குழந்தைகளுக்கு வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா குழந்தைகள் பால் டப்பாவில் குடிக்கும்பொழுது பாலோடு சேர்ந்து காற்றையும் உறிஞ்சிடுவாங்க. அதே மாதிரி பால் தீர்ந்ததுக்கு அப்புறமும் வெறும் டப்பாயை உறிஞ்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். சரிங்க, குழந்தைகளுக்கு வர விக்கலை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குழந்தைகள் பால் குடிக்கும்போது கரெக்டான பொசிஷனில் வச்சு குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அதே மாதிரி பொட்டிப்பால் கொடுக்கும்போது தேவையான அளவு பால் கொடுக்கணும். அதே போல் குழந்தைக்கு பால் கொடுத்த பின்னாடி குழந்தைய தோளில் போட்டு குழந்தைக்கு வலிக்காத மாதிரி மெல்லமாக முதுகில் தட்டி கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது ஏப்பம் வரும். அதனால் குழந்தைக்கு விக்கல் வரது ஸ்டாப் ஆகும். பொதுவாகவே விக்கல் வரது அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்காது சிறியவங்களுக்கும் பெரியவங்களுக்கும். அதனால் விக்கல் நிற்கிறதுக்காக வேறு எந்த முயற்சியும் நீங்கள் பண்ண வேணாம். அது தானாகவே நின்றுடும். ஒரு 6 மாதத்துக்கு மேலே வேணால் நீங்கள் ஆற வச்சா சுடுதண்ணி கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.